வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனல்ல மேசி ஃபெர்குசன் 9000 டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றி நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை இன்னைக்கு தான் முதன்முறையா பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கூட்டத்தை அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கிங்க. அப்பதான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மேசி ஃபெர்குசன் 9000 டிராக்டர் மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்க்கும்போது தயாரிப்பு 2010ங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் 2011 தான் பண்ணியிருக்காங்க. ஒன் ஓனரில் தற்போதைக்கு இந்த டிராக்டர் இருக்குதுங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ் லிங்க் கொடுத்துக்கிறேங்க. ரெண்டையும் அப்படியே தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 50 HP பவர் கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துருங்க. டூயல் கிளச் ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குதுங்க. 4 டயருமே ஒரிஜினல் டயர் ஒரு 50% அளவுக்கு பட்டனோட இருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் டேக்ஸ் எல்லாமே புக் நடப்புகள் கரண்ட்டில் வச்சுருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பெட்டு பம்பர் மட்டும்தான் இருக்குதுங்க. ஒரிஜினல் பெயிண்ட் எங்கேயுமே ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க. வண்டி இருக்கிற கண்டிஷனில் அப்படியே கொடுத்துருவாங்க. இந்த டிராக்டர் தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு கூட விலை பேசி எடுத்துக்கலாங்க. வண்டி இன்ஜின் கீர் கிரவுண்ட் எல்லாமே தரமான கண்டிஷனில் இருக்குதுங்க. இந்த டிராக்டர் கொண்ட 42 கத்தி ரொட்டவேட்டரு, 5 கொத்து 9 கொத்து டெய்லரு, பேலரு எல்லாமே இந்த வண்டியை கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. டூயல் கிளச் ஆப்ஷன் இருக்கிறதுனால உங்களுக்கு அனைத்து பணிகளுமே செய்ய முடியுங்க. பிடிஏ 5 பார்ட்டி ஆஃபீஸில் எங்கூடிய பிடிஏ பவர் கொண்ட வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பக்காவான மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் நாமக்கல் அருகில் தான் ஒரு டிராக்டர் கரெக்டாக இருக்குதுங்க. இந்த மேசி ஃபெர்குசன் 9000 டிராக்டர் அதே மாதிரியே கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2,10,000 ரூபாய் தான் விலை சொல்கிறாருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த மேசி ஃபெர்குசன் 9000 டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.